உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய டபுள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் தாங்க பார்க்க போறோம். டபுள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர். சோ நிறைய பேருக்கு ஃப்ரீசர் தனியாவும் கீழே இருக்கக்கூடிய யூனிட் தனியா ஓபன் பண்ணி யூஸ் பண்ற மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஆசைப்படுவாங்க. ஆனா காஸ்ட பார்த்து நிறைய பேர் வாங்குறதுக்கு தயங்குறாங்க. ஆனா டபுள் டோர்ல நிறைய விதமான பெனிஃபிட் இருக்குங்க. சிங்கிள் டோரை கம்பேர் பண்ணும்போது இதுல ஃப்ரீசர்ல நீங்க வைக்கக்கூடிய எல்லா ஐட்டம்ஸுமே பாத்தீங்க அப்படின்னா நம்ம அடிக்கடி ஓபன் பண்ணாம இருக்கிறதுனாலயும் நம்ம பாத்தீங்கன்னா வைக்கக்கூடிய பொருளுக்கு இந்த அளவுக்கான டெம்பரேச்சர் செட் பண்ணிட்டோம் அப்படின்னா கரெக்டா அச்சீவ் ஆகிறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். கீழே இருக்கக்கூடிய பாட்டம் யூனிட் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா நீங்க வாட்டர் பாட்டில்ஸ் ஸ்டோர் பண்ணிக்கலாம், வெஜிடபிள்ஸ் ஸ்டோர் பண்ணிக்கலாம், ஃப்ரூட் ஸ்டோர் பண்ணிக்கலாம், அண்ட் மாவு மாதிரியான ஐட்டம், குழம்பு மாதிரியான ஐட்டம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் எக்ஸ், பேஸ்ட்ரி ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே நம்ம ஸ்டோர் பண்றதுக்கு பாட்டம் யூனிட் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்கும். அப்போ ஃப்ரீசர் தனியா பாட்டம் யூனிட் தனியா இருக்கக்கூடிய அந்த டபுள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் அப்படிங்கிறது கொடுக்கக்கூடிய காசுக்கு வர்த்தான ஒரு ப்ராடக்ட்டா நமக்கு இருக்கும். இப்போ வரக்கூடிய பெரும்பாலான ரெஃப்ரிஜரேட்டர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர்ஸ் ஃப்ரீ ஆகும், இன்வெர்டர் பேஸ் ஆஃப் கான்செப்ட்ல பண்ணிட்டு இருக்கக்கூடிய ப்ராடக்ட் தான். ஸ்டெபிலைசர் இங்க தேவைப்படாது நமக்கு. சோ அதனால அதோட காஸ்ட் நம்ம இங்க கட் பண்ணிடுறோம் இன்வெர்டர் மாடல் நம்ம சூஸ் பண்ணும்போது. அதே மாதிரி நம்ம டபுள் டோரை சூஸ் பண்ணும்போது லிட்டர் கெபாசிட்டியுமே அதிகமா கிடைக்கும். உங்களுக்கு 280 லிட்டர் 300 லிட்டர் பிளஸ் கிடைக்கிறதுனால அதிகப்படியான ஸ்பேஸும் நமக்கு கிடைக்குங்க. ஃப்ரீசர் கெபாசிட்டி மட்டுமே உங்களுக்கு 62 லிட்டருக்கு அதிகமா கொடுப்பாங்க. சோ அப்ப அத பாத்துக்கோங்க என்ன மாதிரியான திங்ஸ் எல்லாமே நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம், எவ்வளவு நல்ல ஸ்பேஸ் கிடைக்குதுன்னு. பாட்டம் யூனிட் 240க்கு மேல உங்களுக்கு லிட்டர்ஸ் கொடுக்குறாங்க. சோ அப்ப அதுலயும் நம்ம நிறைய விதமான திங்ஸ் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு ரெஃப்ரிஜரேட்டர் சூஸ் பண்ண போறோம் அப்படின்னா BE ஸ்டார் ரேட்டட்ல இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டா பார்த்து சூஸ் பண்ணுங்க. இதுல 3 ஸ்டாருக்கு மேல சூஸ் பண்றது கண்டிப்பா நம்மளுக்கு இயர்லி யூனிட்ஸை சேவ் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ஆனுவல் கன்சம்ப்ஷன் எவ்வளவுன்னு அவங்களே மென்ஷன் பண்ணிருப்பாங்க. சோ அதையுமே பாத்தீங்கன்னா கம்பெனியோட வேல்யூ பேஸ் பண்ணி பாத்துக்கோங்க. பிளஸ் ஆர் மைனஸ் 50 இல்ல 100 அப்படிங்கறத நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க. அட்ஜஸ்டபிள் ஷெல்ஃப்ஸ் ஒரு 3 கொடுத்திருப்பாங்க. அதனால ஒரு திக் அண்ட் கிளாஸ்ல உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருப்பாங்க. சோ அப்ப அது அதிகப்படியான வெயிட் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டுமே நம்ம வைக்கும் பொழுது நல்லாவே தாங்குவோங்க. டிரான்ஸ்பரண்டா இருக்கிறதுனால கீழே என்ன இருக்கு அப்படிங்கறதையும் நம்மளால மேலேயே பாத்துக்க முடியும். டபுள் ட்விஸ்ட் ஆப்ஷன், அதே மாதிரி ஐஸ் கியூப் ட்ரேஸ் பாத்தீங்கன்னா நம்ம ரெஃப்ரிஜரேட்டர் வாங்கும் போதே கொடுப்பாங்க. சோ அதுல எவ்வளவு ஐஸ் நம்மளால மேக் பண்ண முடியும் அப்படிங்கறதே பாருங்க. பெரும்பாலான வீடுகள்ல சும்மா தான் வச்சிருக்கோம், யாரும் அதுல ஐஸ் மேக் பண்ணி நம்ம எதுக்கும் பெரும்பாலும் யூஸ் பண்றது இல்ல. ஏதோ ஒரு சம்டைம் தான் யூஸ் பண்றோம். பட் அது மாதிரி அக்சசரிஸ்லாம் என்ன கொடுக்குறாங்க அப்படிங்கறதையும் பாத்துக்கோங்க. எக்குக்கான ட்ரே அடிஷனலா கொடுக்குறாங்களா இல்ல இருக்கிறதேவா அப்படிங்கறதையும் செக் பண்ணிக்கோங்க. ஆன்டி ரேட் கவரும் அதே மாதிரி ஆன்டி பாக்டீரியலா வரக்கூடிய சைட்ஸ்க்கான அந்த பீடிங் கேஸ்கெட்ஸ் எல்லாமே கொடுக்குறாங்களா பாத்துக்கோங்க. ஏன்னா எலி பாத்தீங்கன்னா ஏதோ ரப்பர் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஈஸியாவே கடிச்சு வச்சிரும். ஏன்னா உள்ளக்குள்ளலாம் பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு இன்சுலேஷனுக்காக ஹை எண்டா இருக்கக்கூடிய தெர்மாகோலை தான் பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் உள்ள இன்னர்ல லேயரிங் பண்ணிருப்பாங்க. சோ அதையும் பாத்துக்கோங்க. இதுல ஸ்மார்ட் டயக்னோசிஸ் ஃபீச்சர் இருக்கான்னு பாத்துக்கோங்க. அதே மாதிரி இன்வெர்ட்டர்லயும் ரன் ஆகுற மாதிரியான பெரும்பாலான ரெஃப்ரிஜரேட்டர் இப்ப மார்க்கெட்ல வந்துருச்சு. சோ உங்க வீட்டு இன்வெர்ட்டர்லயும் இது ரன் ஆகுமா அப்படிங்கறதையும் என்ஷூர் பண்ணிக்கோங்க. டியோடரைசர் ஆப்ஷன், சைலண்ட் மோடு, ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆபரேஷன் இதெல்லாமே ஆடட் அட்வான்டேஜ் நம்ம பார்த்து சூஸ் பண்ணும்போது. ஓவர் ஹீட் ப்ரொடெக்ஷன், அதே மாதிரி ஆன்டி கரோசிவ் ஓட வரக்கூடிய பேக் பேனல் டிசைன் பண்ணிருக்காங்களா அப்படிங்கறதையும் பாத்துக்கோங்க. மல்டி கூலிங் ஏர் ஃப்ளோ சிஸ்டம் உள்ள இருக்கான்னு பாத்துக்கோங்க. இந்த மாதிரி மல்டி கூலிங்கா இருக்கிறதுனால ஈவன் தோ எல்லா இடத்துலயுமே ஈவனா பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த சில்டு ஆன கூலிங் ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆகுங்க. இது மூலமா ஆப்டிமலா பாத்தீங்கன்னா நம்மளுக்கு டெம்பரேச்சர் அண்ட் ஹியூமிடிட்டி லெவல் எல்லாமே மெயின்டைன் ஆகும். எல்லா ரெஃப்ரிஜரேட்டர்லயும் இருக்கிற மாதிரியான காம்பினேஷன் ஆஃப் வாரண்டின்னு பாத்தீங்கன்னா 1 இயர் கம்ப்ளீட் ப்ராடக்ட் வாரண்டி. முடிஞ்சா நீங்க சர்வீஸ் கூட கூப்பிட்டு சர்வீஸும் பண்ணிக்கோங்க இந்த டைம் பீரியட்லயே. அடுத்ததுக்கான 10 இயர்க்கான கம்ப்ரஸர் வாரண்டி நமக்கு கொடுத்துருவாங்க. இதுல வரக்கூடிய பெஸ்டான டபுள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் மாடல் என்ன இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 10th பிளேஸ்ல Midea ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 233 லிட்டருக்கான ஃபோர்ஸ் ஃப்ரீ டபுள் டோர் ரெஃப்ரிஜரேட்டரா வருது. பிகர் இன் சைஸ் வெஜ் பாக்ஸ் அண்ட் ஈகோ ஃப்ரெண்ட்லி ரெஃப்ரிஜரேட்டரா வருது. ஆக்டிவ் சி ஃப்ரெஷ் வித் எனர்ஜி சேவிங் டெக்னாலஜியோட தராங்க. சில்லர் ரூம் கூலிங் அண்ட் அட்ஜஸ்டபிள் டோர் பாக்கெட்ஸ் கொடுத்திருக்காங்க. பிளிப்கார்ட்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 17,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 698 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு.
9th பிளேஸ்ல Lloyd ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 253 லிட்டருக்கான ஃபோர்ஸ் ஃப்ரீ டபுள் டோர் ரெஃப்ரிஜரேட்டரா வருது. இன்டெலிஜென்ட் இன்வெர்டர் கம்ப்ரஸர் டெக்னாலஜியோட தராங்க. மாய்ஸ்சர் கண்ட்ரோல் அண்ட் ஐஸ் ட்விஸ்டர் கலெக்ஷன் இருக்கு. கம்ஸ் வித் 150 kg லோட் கெபாசிட்டி கிளாஸ் ஷெல்ஸோட தராங்க. Flipkart அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 28,490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 மாச ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 1960 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 8th பிளேஸ்ல Lloyd ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 10 vent டெக்னாலஜி பாக்டீரியா ஷீல்ட் டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆபரேஷன் வித் இன்வெர்டர் டெக்னாலஜி 10 இயர்க்கான வாரண்டி அண்ட் 1 இயர்க்கான ப்ராடக்ட் வாரண்டி தராங்க. மூவபிள் ட்விஸ்ட் ஐஸ் ட்ரே அண்ட் ஃப்ரெஷ் லாக் மெகா பாக்ஸ் கொடுத்திருக்காங்க. Flipkart அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 21,000 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 367 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல IFB ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 243 லிட்டருக்கான 7-in-1 மல்டி மோட் ரெஃப்ரிஜரேட்டரா வருது. 360 டிகிரிக்கான கூலிங் அண்ட் ஆக்டிவ் டியோடரைசரோட தராங்க. மீடியம் கெபாசிட்டி ஃபார் ஸ்மால் ஃபேமிலி யூனிஃபார்ம் கூலிங் வித் குயிக் ஹைக்ஸின் டெக்னாலஜி இருக்கு. Flipkart அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 21,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 மாச ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 1461 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல Voltas ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். நியோ ஃபோர்ஸ் ஃப்ரீ 283 லிட்டருக்கான LED இம்ப்ளிமெண்டேஷனோட வரக்கூடிய ரெஃப்ரிஜரேட்டர் மாடலுங்க. ஃப்ளெக்ஸ் அண்ட் லிஃப்ட் டோர் ஷெல்ஃப் ஹைபிரிட் கூலிங்கோட வருது. கம்ஸ் வித் ஐஸ் கியூப் ட்ரே வுடன் பாக்ஸ் உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. ப்ரோ ஸ்மார்ட் எலக்ட்ரானிக் டிஸ்பிளே அண்ட் எனர்ஜி எஃபிஷியன்ஸா வருது. Flipkartல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 25,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 2,601 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல LG ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 272 லிட்டருக்கான ஃபோர்ஸ் ஃப்ரீ டபுள் டோர் 3 ஸ்டார் ரெஃப்ரிஜரேட்டர் மாடலா வருது. எக்ஸ்பிரஸ் ஃப்ரீஸ் இருக்கும் உங்களுக்கு. மல்டி ஏர் ஃப்ளோ ஃபீச்சரும் இருக்கு. ஆட்டோ டிஃபோர்ஸ் ஃபங்க்ஷன் அண்ட் ஸ்மார்ட் டயக்னோசிஸ் ஃபீச்சர் கொடுத்திருக்காங்க. சைலண்ட் ஆபரேஷன் அண்ட் ஒர்க்ஸ் வித்வுட் ஸ்டெபிலைசர். Flipkartல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 28,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 மாச ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 1998 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல ஹையர் ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 325 லிட்டருக்கான ஃபோர்ஸ் ஃப்ரீ டபுள் டோர் 3 ஸ்டார் ஃப்ரிட்ஜ் மாடலா வருது. 14-in-1 கன்வெர்டபிள் 1 hour ஐசிங் டெக்னாலஜி ட்ரிபிள் இன்வெர்டர் டுவல் ஃபேன் டெக்னாலஜி ஈஸிலி கனெக்ட் வித் ஹோம் இன்வெர்டர் மாடலா வருது. Flipkart அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 35,490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 1914 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல சாம்சங் ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். ஏ எனர்ஜி மோட் வித் ட்வின் ஐஸ் கூலிங் டெக்னாலஜியோட வருது. 5-in-1 கன்வெர்டபிள் ஆக்டிவ் ஃப்ரெஷ் ஃபில்டர்ஸ் தராங்க. மூவபிள் ட்விஸ்ட் ஐஸ் மேக்கர் வித் டெயில் பாட்டில் கார்டு இருக்கு. வைஃபை எனேபிள்டு வித் ஸ்மார்ட் திங் எனர்ஜி ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. Flipkartல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 47,490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 15,953 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல Whirlpool ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 308 லிட்டருக்கான ஃபோர்ஸ் ஃப்ரீ 3 ஸ்டார் டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் மாடலா வருது. ஆட்டோ டிஃபோர்ஸ்ட் அசல் ஃப்ரீ கூலிங் ஜியோல டெக்னாலஜி கொடுத்திருக்காங்க. ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆபரேஷன் அண்ட் 4 டோர் ரேக்ஸ் கொடுத்திருக்காங்க. டஃப் அண்ட் கிளாஸ் ஷெல்ஃப்ஸ் அண்ட் 15 டேக்கான ஃப்ரெஷ்னஸ் இருக்கும். Flipkartல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 47,700 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.0 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 2,367 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 1st பிளேஸ்ல Godrej ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 472 லிட்டருக்கான ஃபோர்ஸ் ஃப்ரீ டபுள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் கம்ஸ் வித் AI டெக்னாலஜி அண்ட் டிஜிட்டல் இன்வெர்டர் மாடலா வருது. ஆம்பியன்ட் வெதர் ஸ்மார்ட் டிஃபோஸ்ட் அண்ட் ஆட்டோ மோட் கொடுத்திருக்காங்க. குயிக் சில் 6-in-1 ஃப்ரீசர் கன்வெர்டபிள் மோட்ஸோட வருதுங்க. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 50,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.0 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 1233 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த ரெஃப்ரிஜரேட்டர்ஸ் எல்லாத்தையும் Flipkart Amazon தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கம்பெனி பின் பண்ற வேற அப்படியே செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் சூப்பரான பார்ட்டி வீடியோஸ் சைனிங் ஆஃப் ஜெய் பாபா. See you. Have a nice day.